ஆமாக்கா வேலைக்கு வந்துட்டேன், வேலை பார்த்துட்டு இருக்கிறேங்க்கா. இருக்கிறாங்களோ வேலை இல்லைன்னா நம்மளும் ஆமாக்கா. குறிச்சு பார்க்கணும். இருக்கிறாங்களோ உட்காந்து தான் பார்க்கணும்க்கா. சரி சரிங்கக்கா. ஏன் பருவீனே, என்ன பருவீனாச்சு? எப்படி பிரிக்கிறீங்கன்னு பார்க்க வந்ததுக்கு என் கண்ணை குத்திட்டு என்ன ஆச்சுன்னு கேள்வியா நீங்க எதுக்கு வந்தீங்க? நீங்க என் ஓனரு இங்க எல்லாம் அடிச்சுக்கிட்டு சாவுறாங்க, நீங்க செல்ல பார்த்துட்டு உட்கார்ந்து இருக்கிறீங்க. கொடுத்த வேலையை செய்யாமல் கொடுக்காத வேலையை கரெக்டாக செய்கிறாங்க. 50 ஆம்பளைகளை வச்சு வேலை வாங்கிடலாம், 4 பொம்பளைகளை வச்சு வேலை வாங்க முடியாது. சண்டையை நிறுத்த சொன்னா தத்துவம் பேசிட்டு இருக்கீங்களா? அதை நிறுத்த முடியாதனால தான் பேசிகிட்டு இருக்கிறேன். 2 hours later. நீங்க எதுக்கு வந்தீங்க? நீங்க 6.5 hours later. நீங்க எதுக்கு வந்தீங்க? நீங்க 1 eternity later. நீங்க எதுக்கு வந்தீங்க? நீங்க